வெல்கம் டு லஹாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு மசாலா பால் செஞ்சு கொடுத்தாங்க. அப்போ உங்கள் அம்மாவும் கேளுங்க, நான் செஞ்சு தருவாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சமாக மிளகு. ஜுரம் வந்துச்சு, அதுதான் எங்கள் அம்மா ரெசிபி பால் செஞ்சு கொடுத்தாங்க. அதான் மசாலா பால் போட்டு நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. உங்களுக்கும் உங்கள் அம்மா கேட்டு குடிங்க. பாய் பாய். கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக சீரகம் எடுத்து அதை ஒன்றும் பாதியமாக தட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அதையுமே அதில் போட்டு நல்லா தட்டிட்டு அதையுமே நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தொண்டை குடித்தா தொண்டெல்லாம் சரியாக போயிடும். சூடாக குடித்தா சரியாக போயிடும், இல்லைன்னா இரும்பல் வந்துடும். அப்புறம் நம்ம மருந்தும் குடிக்க மாட்டோம், ஆஸ்பத்திரிக்கு தான் போய் பார்க்கணும். அப்புறம் ஒரு நாள் மருந்து குடிச்சு தூங்கினா. அந்த இஞ்சி கூடயே பனங்கற்கண்டு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நல்லா ரெண்டு இனுக்கு போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய பனங்கற்கண்டாக இருந்துச்சா அது வந்து நம்ம பாலில் போட்டு கொதிக்க வச்சாலும் மெல்ட் ஆக கொஞ்சம் டிலே ஆகும். அதனால நான் அதையுமே போட்டு 2 தட்டு தட்டி எடுத்துட்டேன். ஸோ நீங்களுமே பெரிய பனங்கற்கண்டாக இருந்துச்சுன்னா தட்டி எடுத்துக்கோங்க. இல்லை இப்போ பனங்கற்கண்டு பவுடரே விற்கிது, நீங்கள் அதை கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். நான் எப்போவுமே வந்துட்டு ஒயிட் சுகர் யூஸ் பண்ண மாட்டேன் குழந்தைங்களுக்கு. என்னோடய 2 குட்டீஸ்க்குமே வந்து நான் வந்து ப்ரௌன் சுகர் தான் கொடுப்பேன் இது வரைக்குமே. இல்லைன்னா ஜாகரி பவுடர் யூஸ் பண்ணுவேன் பெஸ்ட்டு. நான் மோஸ்ட்லி கருப்பட்டி யூஸ் பண்ணுவேன் பெங்களூரில் இருக்கும்போது. இப்போ எனக்கு கருப்பட்டி கிடைக்கிறதில்ல, அந்த ஒரு ரீசனால் நான் வந்து பனக்கற்கண்டும் ஜாகரி பவுடரும் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் திங் வந்துட்டு இதை நீங்கள் பண்ணுறதுக்கு பாலை வந்து நீங்கள் முன்னாடியே கொதிக்க வச்சு நல்லா காய்ச்சி வச்சுருங்க. ஏன்னா நம்ம பால் கொதிக்கிறதுக்கோ இல்லை நம்ம லைட்டாக கூட காய வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா பால் திரியிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பாலை நீங்கள் நல்லா காய்ச்சி ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம சூடாக பொங்குற பால்லேயே இதையும் போட்டோன்னா அது இன்னுமே பொங்குமே தவிர்த்து நமக்கு அது உள்ளே இருக்க நம்ம போட்ட இன்க்ரீடியண்ட் எல்லாம் வந்து அதோட நல்ல தன்மையை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாது பால். அது சீக்கிரமாக பொங்குதுன்னு சொல்லிட்டு நாமளுமே அமர்த்திடுவோம். ஸோ ஹார்ட்லி ஒரு 10 to 15 மினிட்ஸாவது அது நல்லா பாயில் ஆகணும். அந்த பாலில் நம்ம போட்ட இஞ்சி, மிளகு, சீரகம், பனங்கற்கண்டு அதோட நல்ல தன்மையெல்லாம் பாலில் அப்சர்வ் ஆகணும். நீங்கள் கொஞ்சமாக ஒரு துளி வந்துட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மஞ்சள் தூள் வந்து நல்ல ஆன்டிபயாட்டிக். நமக்கு இப்போ தொண்டை வலியெல்லாம் இருந்தால் கூட நம்ம உப்பு மஞ்சளும் போட்டு கொப்பளிப்போம். ஆப்வியஸ்லி குழந்தைங்களுக்கு காஃப் வருது அப்படின்னாலே தொண்டை வலியும் சேர்ந்து வந்துடும். அவங்களுக்கு சொல்ல தெரியாது, ஆனாலுமே அது மைல்டாக இருக்க தான் செய்யும். ஒரு சில டைமில் அது வந்து அதுவாக க்யூர் ஆகிடும், ஒரு சில டைமில் அது க்யூர் ஆக டிலே ஆகும். நெக்ஸ்ட் திங் வந்துட்டு நீங்கள் நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பனங்கற்கண்டு அந்தளவுக்கு டேஸ்ட் ஸ்வீட்னஸ் கொடுக்காது. ஏன்னா மெயினாக நம்ம வந்து மிளகு ஆட் பண்ணியிருக்கோம். மிளகு கொஞ்சம் காரம் ஹெவியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. இது கூட வந்துட்டு நீங்கள் நட்ஸ் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் பவுடர் ரெசிபி நான் வந்து முன்னாடி அரைச்சிட்டேன். நான் போடணுன்னு நினச்சேன், ஆனால் முன்னாடியே அரைச்சிட்டேன். இந்த மாதிரி இருக்கும் நட்ஸ் பவுடர். ஹோம்மேட் தான். நான் என்னோடய குட்டீஸ்க்கு எப்போவுமே நட்ஸ் பவுடர் வீட்டில் பண்ணி தான் கொடுப்பேன். நான் அது ரெசிபி போடணுன்னு நினச்சேன், ஆனால் இப்போ முன்னாடி அரைச்சிட்டேன். எனக்கு அது ரெசிபி இல்லை. நான் அப்புறமா வேணால் அது எப்படின்ற ப்ராசஸ் ப்ளஸ் மெஷர்மெண்ட் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நட்ஸ் பவுடரை வெறுமனே பாலில் கூட கலந்து கொடுக்கலாம். அதை கொதிக்க வைக்கணும், காய்ச்சணும் எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு சுடு தண்ணியில் கூட கலந்து கொடுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். குழந்தைங்களுமே விரும்பி குடிப்பாங்க. இது பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். இது குட்டி அதுக்குள்ளே இடுப்பில் ஏறுவேன்னு ஒரே ஆடம். நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதான், குட்டீஸ்க்கு சர்வ் பண்ணலாம். எங்கள் வீட்டு குட்டி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இதை குடிச்சிட்டு எப்படி இருந்ததுடா? எங்கள் அம்மா நல்லா செஞ்சு கொடுத்தாங்க, எனக்கு சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் மழுக்கு நல்லா இருந்தது, ஆனால் ரொம்ப காரமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸ்டே கனெக்டட். தேங்க்யூ, பாய் பாய், வெல்கம். எனக்கு கஷ்டமாக இருந்து அதுக்குள்ளே எனக்கு ஜோரம் வந்து அதுதான் எங்கள் அம்மா செஞ்சு